பாடிய பாவுக்கேற்ப காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர். அப்படி கடல் பல கடந்து படை பல நடத்தி உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மிகப்பெரிய பேரரசை நிறுவிய பெருமன்னன் சோழ பேரரசன். ஓடுகிற நீரை தடுத்து நிறுத்தி பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும், நிலத்தை வளப்படுத்திவிட முடியும் என்ற அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவியவன் கரிகால் பெருவளத்தான். எத்தனை மன்னன், அவன் மட்டும்தான் வளவன் என்று அழைக்கப்பட்டான். அவன் ஒற்றை மகனின் பிறப்பால் சோழ நாடு சோறு உடைத்து என்று புகழப்பட்டது. அந்த சோழ பேரரசர்கள் தமிழை இழிவாக பேசிவிட்டான் என்று கனகன் விஜயன் மீது போர் தொடுத்து வீழ்த்தி அவன் தலையிலே கற்களை சுமைத்தி நம் குலமாதா கண்ணகிக்கு கோயில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன் என்று நமது பாட்டன் சேரன். இந்த மன்னர்களுக்கு இல்லாத சிறப்பு முதல் இடைக்கடை என்று 3 சங்கம் வைத்து நம் தாய்மொழி தமிழ் வளர்த்தவன் பாண்டிய மன்னர்கள். இந்த மூவேந்தர்களின் பரம்பரையில் வந்தவன், இந்த வரலாற்றின் வழிவந்தவன். அவன் பின்னே வந்தவர்கள் இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றவர்களே,